வணக்கம். எனது பெயர் பாலமகராஜா. அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் பாலமகராஜா. 5ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். நான் சுதந்திர தினத்தை பற்றி பேசப் போகிறேன். ஆகஸ்ட் 15 இது ஒரு சாதாரண நாளன்று பல பேர் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்து நமக்காக சுதந்திரத்தை பெற்றுத்தந்த ஒரு புனித நாள். ஜாதி மத பேதங்களை கடந்து ஒவ்வொரு இந்திய குடிமகனும் சுதந்திர காற்றை கர்வத்தோடு சுவாசிக்க தொடங்கிய நாள். நாம் சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் அதே வேளையில் 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு முன் நம் முன்னோர்கள் நம் நலனுக்காக இத்தகைய துன்பங்கள் அனுபவித்தனர். சிறைச்சாலைகளிலும் போராட்ட களங்களிலும் அவர்கள் பட்ட கஷ்டம் என்ன என்பதை எண்ணி அவர்களுக்கான